வணக்கம். இன்று ஜூலை 30ஆம் தேதி சனிக்கிழமை. திருப்பதி ஏழுமலையானிற்கு விடியற்காலை முதல் இரவு வரை நடைபெறும் அனைத்து சேவை விவரங்கள் மற்றும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படும் நேரம் பற்றியும் பார்ப்போம். விடியற்காலை 2:30 மணியில் இருந்து 3 மணி வரை திருப்பதி ஏழுமலையானை துயிலெழுப்பதற்காக சுப்ரபாத சேவை நடைபெறும். விடியற்காலை 3 மணியில் இருந்து 3:30 மணி வரை கோவிலானது சுத்தம் செய்யப்பட்டு நேற்று திருப்பதி ஏழுமலையானிற்கு சாத்தப்பட்ட அனைத்து மாலைகளும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பின்புறம் உள்ள பூக்கிணற்றில் போடுவார்கள். விடியற்காலை 3:30 மணியில் இருந்து 4 மணி வரை தோமாலை சேவை நடைபெறும். அழகிய வண்ண மலர்களால் ஆன பூச்சரத்தை முதலில் திருப்பதி ஏழுமலையான் மார்பில் வீற்றிருக்கும் மகாலட்சுமிக்கு சாத்துவார்கள். பின்பு அழகிய பெரிய மாலையை திருப்பதி ஏழுமலையானுக்கு சாத்தப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்படும். விடியற்காலை 4 மணி முதல் 4:15 வரை கொலுவு மற்றும் பஞ்சாங்க வாசிப்பு பங்காரு வாக்கில் நடைபெறும். அர்ச்சகர் பஞ்சாங்கத்தை வைத்து இன்றைய நாள், நட்சத்திரம், திதி ஆகிய விவரங்களையும், நேற்றைய உண்டியலில் எவ்வளவு பணம் சேர்ந்தது, தங்கம், வெள்ளி ஆகிய விவரங்களையும் கொலுவு ஸ்ரீனிவாச மூர்த்தியிடம் வாசிப்பார். விடியற்காலை 4:15 முதல் 4:30 மணி வரை முதல் அர்ச்சனை மற்றும் சகஸ்ரநாம அர்ச்சனை ஏகாந்தமாக நடைபெறும். காலை 6:30 மணி முதல் 7 மணி வரை முதல் மணியோசையுடன் பாலி மற்றும் சாட்டு முறா நடைபெறும். காலை 7 மணி முதல் காலை 7:30 மணி வரை கோவிலானது சுத்தம் செய்யப்பட்டு இரண்டாவது அர்ச்சனை 2வது மணியோசையுடன் ஏகாந்தமாக நடைபெறும். காலை 7:30 மணி முதல் இரவு 7 மணி வரை சர்வதர்ஷன மற்றும் சிறப்பு தரிசன பக்தர்கள் அனைவரும் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். மதியம் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை கல்யாண உற்சவம், பிரம்மோற்சவம், வசந்தோற்சவம் மற்றும் ஊஞ்சல் சேவைகள் நடைபெறும். மாலை 5:30 மணியில் இருந்து மாலை 6:30 மணி வரை சகஸ்ர தீபாலங்கார சேவை நடைபெறும். இரவு 7 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவிலானது சுத்தம் செய்யப்பட்டு இரவு கைங்கரியம் இரவு மணியோசையுடன் ஏகாந்தமாக நடைபெறும். இரவு 8 மணி முதல் இரவு 12:30 மணி வரை சர்வதர்ஷன மற்றும் சிறப்பு தரிசன பக்தர்கள் அனைவரும் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இரவு 12:30 மணி முதல் 12:45 மணி வரை கோவிலானது சுத்தம் செய்யப்படும். இரவு 12:45 மணிக்கு திருப்பதி ஏழுமலையானை தூங்க வைப்பதற்கான ஏகாந்த சேவை நடைபெறும். இத்துடன் கோவில் நடையானது சாத்தப்படும்.